வின்டர் சீசன் வந்துட்டாலே குழந்தைங்களுக்கு கோல்ட் அண்ட் காஃப்ன்றது ரொம்ப சர்வசாதாரணமாக ஆகுது. ஸோ நமக்கு மெடிசன்ஸ் எல்லாம் எப்போவுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ ஒரு இன்ஸ்டன்ட் ஹோம் ரெமெடி ஒன்று ஷேர் பண்ணுறேன். ஒரு சின்ன இதில் ஸ்பேச்சுலால் கொஞ்சம் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்துட்டு லைட்டாக வார்ம் அப் பண்ண பிறகு அதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு டர்மரிக் பவுடர் அண்ட் ஒரு சின்ன பிஞ்சில் கற்பூரம். ஸோ அதை நான் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கற்பூரம் வந்து ஆட் பண்ணுறேன். ஹீட் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஒரு லூக் வார்ம் டெம்பரேச்சர் வந்த பிறகு நமக்கு வந்து செஸ்ட்டில், அதுக்கப்புறம் பேக்கில், நெத்தியில், ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் தடவி விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து குடிச்சு விட்டுடலாம்.